அவர் நம்முடைய தேவன். நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் மாமே. சங்கீதம் 95 அதனுடைய 7வது வசனம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் நம்முடைய இரட்சகர். அவர் ஒருவரே தேவன். நாம் எல்லோரும் அவர் கைக்கு இருக்கிற ஆடுகளைப் போல இருக்கிறோம். மேய்ப்பனால் போஷிக்கப்படுகிற ஆடுகளைப் போல, மேய்ப்பனால் பாதுகாக்கப்படுகிற ஆடுகளைப் போல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் போஷிக்கப்படுகிறவர்களும் அவரால் பாதுகாக்கப்படுகிற ஜனங்களுமாய் நாம் இருக்கிறோம். எப்படி மேய்ப்பனால் போஷிக்கப்படுகிற ஆடுகள், மேய்ப்பனால் பாதுகாக்கப்படுகிற ஆடுகள் மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிறதோ, அதை போல நாம் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் இவ்விதமாய் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் இருக்கிற போது தேவன் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தங்களை எல்லாம் நிறைவேற்றி நாம் அதிலே களிகூறும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். எந்த நன்மைகளும் குறைவில்லாமல் தேவன் நம்மை நடத்துவார். அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்களாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நம்முடைய மேய்ப்பன். நாம் அவர் கைகளில் இருக்கிற ஆடுகள் என்கிற உணர்வோடு தெய்வ சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம். பக்தியோடு தெய்வத்தை தொழுவோம். அவரை ஆராதிப்போம். நம்மை அவர் வாக்குத்தத்தங்களுக்கு நேராய் நடத்துவார். ஒரு தீமையும் நம்மை அணுகவிடாமல் அவருடைய கோலும் அவருடைய தடியும் நம்மளை தேற்றி நடத்தும். விசுவாசியுங்க, கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமும் படைத்த எங்கள் ஆண்டவரே, கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நீர் எங்கள் தேவன். நாங்கள் உம்முடைய ஆடுகள் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்களை தாழ்த்தி நிற்கிறோம். ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து இந்த நாளும் எங்களை போஷித்து எங்களை பாதுகாத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபிக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்றைக்கு விசேஷித்த விதமாய் பாதுகாக்கப்படுவதாக. தெய்வகரம் கூட இருக்கட்டும். நன்மையில் நான் நிரப்பும். இயேசு மூலம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.